ஹாய், இங்கே பாருங்க பேக் எப்படி இருக்கு. எங்கள் வீட்டில் நானே, எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் நாத்தனார், எங்கள் மச்சினை, எங்கள் தம்பிங்க யாருமே நாங்கள் காலேஜ் போனதில்லை. +2 யாரும் மிஸ் படித்ததில்லை. ஃபஸ்ட் டைம் என் பொண்ணு +2 முடிச்சிருக்கு. 414 மார்க் எடுத்திருக்கா. அவள் SCA காலேஜ் ஆவடியில் பருத்திப்பட்டியில் சேர்த்துருக்கோம். அதனால் ஃபஸ்ட் டைம் காலேஜ் போகிறா சொல்கிறதால அவங்க மாமா, என் தம்பி இந்த பேகு, இந்த செப்பல், அப்புறம் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரெண்டு ட்ரெஸ்ஸு எடுத்து கொடுத்து என் தம்பி ஃபஸ்ட்டு எங்கள் அக்கா பொண்ணு காலேஜ் போகணுமே எல்லாம் 2 ட்ரெஸ்ஸு, பேகு, செப்பல் எல்லாம் எடுத்து கொடுத்து இப்போ தம்பி வீட்டாண்ட தான் இருந்து படிக்க போகிறா. அதனால் அவருக்கு எல்லாருக்கும் ஒரு வாழ்த்து சொல்லுங்கள். வீடியோ போடுன்னா எனக்கு வேணாமான்னு வைக்க பாருங்கள்.